கம்பெனில இன்ஜினியர். இன்னைக்கு உனக்குன்னு ஒரு அடையாளமே இல்ல. அமுல் பேபி, எனக்குன்னு ஒரு நிரந்தர அடையாளம். விஐபி. விஐபி வேலையில்லா பட்டதாரி மேம். யா பேபே, வேலையில்லா பட்டதாரி. அப்படி இருக்கிறது நமக்கு ரொம்ப பழகுன ஒரு விஷயம் தான். சும்மா இருந்தாலும் சந்தோஷமா இருப்பேன். உங்களால எங்க ப்ராஜெக்ட்ஸையும் வேலையும் தான் விலைக்கு வாங்க முடியுமே தவிர சந்தோஷத்தை வாங்கவே முடியாது. உனக்குன்னு நான் கொடுத்த 2 நிமிஷம் முடிஞ்சு போச்சு. வரட்டா வசு?